ட்ரை காஃப், கோல்ட் காஃப், இருமல் நிற்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நைட்டே 1.25 டம்ளர் தண்ணியில் 2 வெத்தலை, கொஞ்சம் துளசி இலை, கொஞ்சம் கற்பூரவள்ளி இலை எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு அந்த 1.25 டம்ளர் தண்ணியில் ஊற போட்டுருங்க. காலையில் அந்த தண்ணியை சிம்லேயே வச்சு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கும்போது கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, மிளகு, சீரகம் தட்டி போட்டுறணுங்க. இதை வந்து சிம்லேயே வச்சு கொதிக்க வச்சுன்னா அந்த சாறு அப்படியே இறங்கும். இதை 3/4 டம்ளர் ஆகிற வரலும் பண்ணிவிட்டு அதை வந்து ட்ரெயின் பண்ணி அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதை அப்படியே குடிக்கணும். வெறும் வயிற்றில் காலையில் குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு இங்கே எப்படிப்பட்ட காஃபும் வந்து சரியாயிடும். 3 நாள் தொடர்ந்து காலை மாலை 2 நேரம் இதை குடிச்சிட்டே வரணுங்க. சரியான ரிசல்ட் கிடைக்கும். சாதாரண வாட்டர் குடிக்காமல் எப்போவுமே துளசி ஊற போட்ட தண்ணியே குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த காஃப் ப்ராப்ளம் வராமையே இருக்கும்.